வணக்கம் மை நெய்பர்ஸ். இந்தியாவில் நீங்கள் கிரெடிட் கார்டு மூலம் டிக்கெட்களை வாங்க முடியுமா என்று தெரியவில்லை. ஆனால் நீங்கள் பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். அதை தவணை முறையில் நீங்கள் செலுத்திக் கொள்ளலாம். ஆனால் அமெரிக்காவில் நீங்கள் பெரும்பாலான மக்கள் கிரெடிட் கார்டு மூலம் பெரிய தொகையை அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதை தவணை முறையில் அவர்கள் செலுத்துகிறார்கள். அதே நேரத்தில் எனக்கு பல் சிகிச்சைக்காக செல்லும் பொழுது ஒரு பெரிய தொகை ஏற்பட்டது. அதையும் கிரெடிட் கார்டு மூலயம்தான் செலுத்தினார்கள். அது எனக்கு சிறிது வித்தியாசமாக தான் இருந்தது. இந்தியாவில் கிரெடிட் கார்டு மூலம் பல் சிகிச்சைக்கு மருத்துவ சிகிச்சைக்கு செலுத்த முடியுமா என்று கேட்டால், அதற்கு அனுமதி உள்ளதா என்று கேட்டால் எனக்கு தெரியாது. ஆனால் அமெரிக்காவின் வெஸ்ட் வெர்ஜினியாவில் இது இங்கு மிகவும் சாதாரணமான விஷயம். கிரெடிட் கார்டு மூலம் உங்களுடைய மருத்துவ செலவை நீங்கள் செலவு செய்யலாம் என்பது. உங்கள் நாள் இனிய நாளாக அமையட்டும். அன்புடன் மரினா. நன்றி.